நம்ம ஊர்ல அதிபர்கள் எல்லாம், தலைவர்கள் எல்லாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போணும். ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போணும் அப்படின்னா, விமானங்கள்ல போவாங்க, ஹெலிகாப்டர்ல போவாங்க இல்லையா? ஆனா நார்த் கொரியாவின் அதிபர் சர்வாதிகாரி கிம் ஜாங் உன் எதுல போவாரு தெரியுமா? ட்ரெயின்ல தான் போவாரு. அதுவும் அந்த ட்ரெயின் 50 கிலோமீட்டர் வேகத்துல தான் டிராவல் ஆகும். ஏன் அப்படின்னு பார்த்தா, அந்த ட்ரெயின் வந்துட்டு புல்லட் ப்ரூஃப் செய்யப்பட்டிருக்கு. அதனால அதனுடைய எடை அதிகமா இருக்கு. ஸோ, அதனால 50 கிலோமீட்டர் வேகத்துக்கு மேல டிராவல் பண்ண முடியாது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ட்ரெயின வந்துட்டு ட்ரெயினுன்னு தான் சொல்றதா, இல்ல ஒரு அரண்மனை அப்படின்னு சொல்றதாங்கிறதே தெரியல. அத்தன வகையான வசதிகள் அந்த ட்ரெயினுக்குள்ள இருக்கு. சும்மாவே அந்த நாட்ல அவருக்கு அத்தன வசதிகள் இருக்கும். இவரு டிராவல் பண்ற ட்ரெயின் தான் சொல்லவா வேணும்? அவ்ளோ வகையான வசதிகள் இருக்கு. எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தா, அங்க வந்துட்டு ஒரு ஆலோசனை கூடம் இருக்கு, படுக்கை அறை இருக்கு, ஆ வகை வகையா சமைக்கிறதுக்கு கிச்சன் இருக்கு, கை தேர்ந்த சமையல் கலைஞர்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவர போற்றி புகழ்ந்து பாடுறதுக்கு, எப்படி ராஜ மார்த்தாண்ட ராஜ குலத்திலகு அப்படின்னு போற்றி பாடுறதுக்கு, அவருக்காக வந்துட்டு அவருக்குன்னே அதுக்குன்னே தனியா ஒரு இசைக்குழு அவருக்குன்ட்டு அந்த ட்ரெயினுக்குள்ள இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எக்கச்சக்கமான வசதிகள், ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் மதுபானங்கள் எல்லாம் உள்ள இருக்கு. பார் இருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் அந்த ட்ரெயினுக்குள்ள இருக்கு. சரி இதெல்லாம் இருக்கட்டும். ஏன் இவரு ட்ரெயின்ல போறாரு அப்படின்னு பார்த்தா, நார்த் கொரியால அ உபயோகிக்கிற விமானங்கள் எல்லாமே வந்துட்டு சோவியத் ரஷ்யா காலத்துல இருந்து விமானங்கள். அவ்ளோ பழமையான விமானங்கள்ல பயணிக்கிறது ஒரு பாதுகாப்பானது கிடையாது அப்படிங்கிறது ஒரு பக்கமும், பிளஸ் அவரு விமானங்கள்ல போறாரு அப்படின்னு தெரிஞ்ச எதிரி நாடுகள் வந்துட்டு ஈஸியா அவர தாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதும் இருக்கு. சரி ஓகே. தாக்குறதுக்கு இருக்கிறது ஓகே. இவ்ளோ பழைய விமானத்துல நீங்க டிராவல் பண்ணக்கூடாதுன்னு பார்க்குறீங்க. ஆனா உங்க நாட்டினுடைய மக்கள் எல்லாம் அதுல தானே டிராவல் பண்றாங்க. அத ஏன் இன்னும் யோசிக்காம இருக்காங்க? சரி ஓகே. அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப இவரு எங்க டிராவல் பண்ணி போயிருக்காரு அப்படின்னு பார்த்தா, இவரு இங்க இருந்து நார்த் கொரியால இருந்து ரஷ்யாவுக்கு டிராவல் பண்ணி போயிருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தா, அதுவும் 20 மணி நேரம். அந்த 50 கிலோமீட்டர் ட்ரெயின்ல 20 மணி நேரம் டிராவல் பண்ணி போயிருக்காரு. ஸோ எதுக்காக அப்படின்னு பார்த்தா, புட்டின் கூட ஒரு பேச்சு வார்த்தைக்காக போயிருக்காங்க. ரஷ்யா வந்துட்டு நார்த் கொரியா கிட்ட ஆயுதங்கள் கைமாற்றத்துக்காகவும், நார்த் கொரியா ரஷ்யா கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி உணவு தானியங்கள், செயற்கைக்கோள்கள் அந்த மாதிரி கைமாற்றத்துக்காக போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. ரஷ்யா எதுக்காக ஆயுதங்கள் கேட்டிருக்கும்? அடுத்து யார் மேல குண்டு விழப்போதுன்னு தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம். கேட்டதற்கு நன்றி.